ஹாய் வணக்கம், திஸ் இஸ் ராகவ் ரவிச்சந்திரன். எல்லாரும் வீட்டில் பத்திரமா இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே. ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. இந்திய சுதந்திர தின வாழ்த்துக்கள். நமக்கு இண்டிபெண்டன்ஸ் டேன்னு சொன்னாலே நமக்கு முதல்ல வருது கொடியை தருது. அதாவது நம்ம இண்டிபெண்டன்ஸ் டேன்னு சொன்னாலே நமக்கு முதல்ல வருது நேஷனல் ஃபிளாக். ஸோ அந்த நேஷனல் ஃபிளாகை பற்றி தான் நமக்கு நீங்கள் இன்ஃபர்மேஷன் வீடியோ பார்க்கணும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ண பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் தடியை போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, நம்ம இந்தியன் நேஷனல் ஃபிளாகை எப்போ வந்து அடாப்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதாவது இதான் நேஷனல் ஃபிளாக் அப்படின்னு சொல்லி எப்போ வந்து இதை அனௌன்ஸ் பண்ணாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஜூலை 22 1947 அப்போ தான் இதை அனௌன்ஸ் பண்ணாங்க. இதான் நேஷனல் ஃபிளாக் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 6 டைம் அதை வந்து ரீடிசைன் பண்ணி ரீமேக் பண்ணி கடைசியாக பெங்காலி வெங்கையா அப்படிங்கிற ஒருத்தவர் தான் அதை வந்து டிசைன் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம அந்த நேஷனல் ஃபிளாக் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்க்க போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நேஷனல் ஃபிளாகோட ஃபார்மேஷன் டிசைனிங் பத்தி தான் பார்க்க போறோம். இது வந்து ஒரு ஹரிசாண்டல் ட்ரை பேண்ட். இதோட அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா 3:2 அப்படிங்கிற ரேஷியோ படி இந்த அளவு இருக்கணும். இந்த அளவு இருந்தா அப்படி அந்த கரெக்டான அளவு இருந்தா மட்டும்தான் இது வந்து ஒரு பர்ஃபெக்ட் நேஷனல் ஃபிளாக். அப்படி இல்லைன்னா இது ஒரு பர்ஃபெக்ட் நேஷனல் ஃபிளாகே இல்லை. இதுல வந்து இது வந்து ஒரு ட்ரை கலர் ஃபிளாகும் கூட. மேல வந்து சாஃப்ரானும் கீழே வந்து ஒயிட்டும் கடைசியா கிரீனும் உள்ளது. சாஃப்ரான் வந்து என்னதை குறிக்குதுன்னா நம்மளோட ஸ்ட்ரென்த்தையும் கரேஜையும் குறிக்குது. அதாவது பலத்தையும் தைரியத்தையும் குறிக்குது. செகண்ட் உள்ள ஒயிட் என்ன குறிக்குதுன்னா நம்ம பியூரிட்டியும் பீஸையும் குறிக்குது. அதாவது அமைதித்தன்மையும் அகிம்சை தன்மையும் உண்மைத்தன்மையும் குறிக்குது. அதுல கடைசியில உள்ள கிரீன் என்னன்னா நம்ம நாட்டோட பசுமை தன்மையும் வளர்ச்சியையும் குறிக்குது. அதுக்கப்புறம் அதுல நடுவுல வந்து ஒரு அசோக சக்கரமும் இருக்கு. அதுல வந்து 24 ஸ்போக்ஸ் இருக்கும். அது நம்ம சராசரி வாழ்க்கையோட காலத்தை குறிக்குது. நேவி ப்ளூ கலர்ல இருக்கும். பார்க்க போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட இந்தியன் நேஷனல் ஃபிளாக் வந்து எங்க அபிஷியலா மேனுஃபேக்சரிங் பண்றாங்க அப்படிங்கறத பார்க்க போறோம். இந்த இந்தியன் நேஷனல் ஃபிளாக் எங்க அபிஷியலா மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, கர்நாடகா காதி கிரமோதியாக சம்குத்தா சங்கா அப்படிங்கிற ஒரு ஃபெடரேஷன்ல தான் இந்த இந்தியன் நேஷனல் ஃபிளாக் வந்து அபிஷியலா மேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கர்நாடகா ஸ்டேட்ல உள்ள தர்பாத் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள ஹுப்ளி அப்படிங்கிற ஊர் பக்கத்துல இருக்க கராப் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல தான் இருக்கு. இப்போ வரைக்கும் இந்தியன் நேஷனல் ஃபிளாக் வந்து கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுத்த ஒரே ஃபெடரேஷன் தான். நேஷனல் ஃபிளாக் பண்ற ஒரே ஒரு ஃபெடரேஷன் இது மட்டும்தான். பாத்தீங்கன்னா 4வது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இந்தியன் நேஷனல் ஃபிளாக் தயாரிக்கிறதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இந்தியன் கவர்மெண்ட் ஃபாலோ பண்ண சொல்றாங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஃபிளாக் வந்து 3:2 அப்படிங்கிற ரேஷியோ படி இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன நூல் யூஸ் பண்ணணும், எந்த அளவுக்கு எந்த மாதிரி நூல் யூஸ் பண்ணணும், எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணும், எந்த கலர் யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி கலர் யூஸ் பண்ணணுங்கிற வரைக்கும் எல்லாமே இந்த ரூல்ஸ்ல அடங்கியிருக்கும். இந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ற ஒரே இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த KKGSS ஃபெடரேஷன் மட்டும்தான் ஃபாலோ பண்றாங்க. இது அப்ரூவல் கொடுத்த ஒரே இந்தியன் நேஷனல் ஃபிளாக் தயாரிக்கிற ஃபெடரேஷனுமே இது மட்டும்தான். வந்து நீங்க நம்ம நேஷனல் ஃபிளாக் பத்தி நிறைய விவரங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அப்படியே உங்களால முடிஞ்சுன்னா ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இல்லைன்னா டிஸ்லைக் பண்ணிட்டு போயிருங்க. அப்படியே முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோல வந்து உங்களிடம் விடைபெறுவது ராகவ் ரவிச்சந்திரன். ஸ்டே ஹாப்பி, ஸ்டே சேஃப். ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. பாய்.